சக்தி, டாக்குமெண்ட் நமக்கு சாதகமா தானே இருக்கும். நிச்சயமா அப்படிதான் இருக்கும். இதுல என்ன டவுட்? அது இல்லப்பா, இவ்வளவு நாள் எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வந்துட்டோம். இப்போ வீடு ஹாஸ்பிட்டல் எல்லாம் போச்சுன்னா அப்புறம் நாங்க என்ன ஆகும்னு நினைச்சு பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏய், என்ன நீ இப்ப எதுக்கு அழற? எதுவும் தப்பா நடக்காது. ப்ளீஸ் முதல்ல அழறத ஸ்டாப் பண்ணு. அழாத. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ப ஆரம்பிச்சிட்டா அதுல இருந்து பின்வாங்காத. நம்பிக்கையோட இருந்தாலே போதும். வா. திவ்யா, நீ கார்ல வந்துடுறியா? நான் பைக்ல வந்துடுறேன். ஏன், நான் கூட பைக்ல வந்தா கூட்டிட்டு போக மாட்டியா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. சரி வா. போலாமா?